أعوذ بالله من الشيطان الرجيم يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا. வானத்திலிருந்து அவர்களுக்கு வேதத்தை நீர் இறக்க வேண்டும் என்று வேதமுடையோர் உம்மிடம் கேட்கிறார்கள். வானத்திலிருந்து அவர்களுக்கு வேதத்தை நீர் இறக்க வேண்டும் என்று வேதமுடையோர் உம்மிடம் கேட்கிறார்கள். இதைவிட பெரியதை அவர்கள் மூசாவிடம் கேட்டுள்ளார்கள். அல்லாஹ்வை கண்முன்னே எங்களுக்கு காட்டு என்று அவர்கள் கேட்டனர். அவர்கள் அநீதி இழைத்ததால் இடிமுழக்கம் அவர்களை தாக்கியது. பின்னர் தெளிவான சான்றுகள் அவர்களிடம் வந்த பின்பு காளை கன்றை கடவுளாக கற்பனை செய்தார்கள். அதையும் மன்னித்தோம். மூசாவுக்கு தெளிவான சான்றை அளித்தோம். அந்நிசா 4ஆம் அத்தியாயத்தினுடைய 153. வேதக்காரர்களான இஸ்ரவேல் சமுதாயத்திடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறுதி வேதம் திருக்குரானையும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்ப வேண்டும் என்று சொன்னபோது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடத்தில் இஸ்ரவேல் சமுதாயம் வேதமுடையோர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வானத்திலிருந்து வேதத்தை நீர் இறக்கி தர வேண்டும். ஒரு புத்தக வடிவத்தில், எழுத்து வடிவத்தில் அப்படி இருக்கணும். புத்தகமாக கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களை நாங்கள் நம்புகிறோம். அந்த வேதம் இறை வேதம் என்று நம்புகிறோம். உம்மை இறை தூதராக நம்புகிறோம் என்று சொன்னார்கள். திருமறை குர்ஆன் எழுத்து வடிவத்தில் அருளப்படவில்லை, ஒலி வடிவத்தில் தான் அருளப்பட்டது. சன்னஞ்சன்னமாக சிறிது சிறிதாக 23 ஆண்டு காலத்தில் திருக்குர்ஆன் அருளப்பட்டது. அது யாருக்கு? எழுத படிக்க தெரியாத உம்மியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு. உம்மி என்று சொன்னால் எழுத வாசிக்க தெரியாதவர் என்று பொருள். அவருக்கு படிக்க எழுத படிக்க வைக்கல. காரணம் என்னன்னு சொன்னால், மற்றவர்களுடைய தகுதியை திறமையை எதை வைத்து எடை போடுகிறார் என்று சொன்னால், அவர் என்ன படித்திருக்கிறார் என்பதை வைத்து எடை போடுவார்கள். இவர் என்ன படிச்சிருக்காரு, பரவாயில்ல, அவர் என்ன படிச்சிருக்காரு. ஆனால் ஒரு நபியை பொறுத்த வரைக்கும் என்ன படித்திருக்கிறார் என்பதை விட என்ன படிக்கவில்லை என்று சொல்வதுதான் அவருடைய தகுதி, சிறப்பு. காரணம், அவர் என்ன வாதத்தை முன்வைப்பார் ஒரு நபி என்பவர் என்று சொன்னால், நான் அல்லாஹ்வின் தூதர், இறைவனின் தூதர், எனக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. எங்கிருந்து செய்தி வருது? வகி வருது, மெசேஜ் வருது, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து செய்தி வருது என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறவர் தான் நபி. அவர் ஒரு படித்த ஆளாக இருந்தால் அவர் சொல்லக்கூடிய வாதத்துக்கு அவருடைய படிப்பே ஒரு தடையாக அமைந்துவிடும். என்ன சொல்லுவாங்க, இந்த ஆள் தன்னுடைய தகுதியால், தன்னுடைய திறமையால், தன்னுடைய படிப்பறிவினால் சொல்லிவிட்டு இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்துச்சுன்னு சொல்லி கதை விடுறாரு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அப்போ ஒரு நபியை பொறுத்த வரைக்கும் தன்னை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு செய்தி வருதுப்பா, இது என்னுடைய கருத்து இல்லப்பா, இது என்னுடைய வாசகம் இல்லப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருடைய அந்த கருத்துக்கு வலுச்சேர்ப்பதற்கு எது சரியாக பொருத்தமாக இருக்குன்னு கேட்டா, அவர் படிக்காம இருக்கிறதா சரியாக இருக்கும். அதனால தான் அல்லாஹ் தஆலா உம்மியை தேர்ந்தெடுத்து படிப்பறிவுள்ள சமுதாயத்துக்கு தூதராக யாரை தேர்ந்து செய்கிறான்? படிப்பறிவுள்ள சமுதாயம், இறுதி சமுதாயம்ங்கிறது உலக அழியிற வரைக்கும் இருக்கக்கூடிய சமுதாயம் படிப்பு அறிவுள்ள சமுதாயம். அந்த படிப்பு சயின்ஸ் அறிவு இருக்கக்கூடிய சமுதாயம், டெக்னாலஜி அறிவு இருக்கக்கூடிய சமுதாயம். அப்ப டெக்னாலஜி, அறிவியல், விஞ்ஞானம் அனைத்துக்கும் சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு யாரை தூதராக தேர்வு செய்யறான்னு சொன்ன, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு உம்மியை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தது அவர் உண்மையான தூதர் என்பதை மெய்ப்பிப்பதற்காக, உண்மைப்படுத்துவதற்காக தான் அந்த வேலையை எல்லாம் செஞ்சு வச்சான். இது உண்மை. ஏன் இதுக்கு இன்னும் டீட்டெயில் போனால் நிறைய பேச வேண்டி இருக்கும், நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். அப்போ இவங்க வேதக்காரர்கள் என்ன கேட்குறாங்க? யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ரசூலுல்லாஹ் காலத்தில், நபிகள் நாயகத்துடைய காலத்தில் வாழ்ந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும், நீ வாய்மொழியாக சொல்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டோம். அப்படி ஒரு வேதம் அப்படி வானத்திலிருந்து இறங்கி இறங்கணும். தௌராத் எப்படி, தௌராத்துடைய 10 கட்டளை எப்படி வானத்திலிருந்து இறங்குச்சோ, 10 கமாண்ட்மெண்ட்ஸ் எப்படி இறங்குச்சோ, அந்த மாதிரி நினைச்சினோம் எங்களுக்கு வானத்திலிருந்து அப்படியே மொத்தமாக இறங்கணும், அப்போ தான் நாங்கள் நம்புவோம் அப்படின்ட்டு சொல்லி கேட்டாங்க. இவன் கேட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும்,
எப்படியே ஒரு வேளை அல்லாஹ் எழுத்து வடிவத்திலே கொடுத்துருந்தா கூட இப்படி முன்னாடி வந்து லைன்ல இருந்து ஈமான் கொண்டிருப்பானுங்களா? அதெல்லாம் ஈமான் கொண்டிருக்க மாட்டாங்க. எழுத்து வடிவத்தில் கொடுத்திருந்தாலும் இவர்கள் ஏற்றிருக்க மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா 6வது அத்தியாயத்துடைய 7வது வசனத்திலே சொல்லி காட்டுறான். சரி, எப்படித்தான் அல்லாஹ் கொடுத்தான்? வானவர் கோமான், வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக கொண்டு வந்து நபியினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பதிவு செய்ததாக 297 26 194 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் இந்த வேதத்தை ஒலி வடிவத்தில் தான் அவர் பெற்றார், ஒளி வடிவத்தில் தான் சொன்னார் அப்படிங்கிறதுக்கு வேறொரு வசனம் 75வது அத்தியாயத்துடைய 16 முதல் 19 வரை இருக்கக்கூடிய வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். வேதம் அருளப்பட்டு கொண்டிருக்கும் போது ஜிப்ரீல் ஓதி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போதே அவர் நினைச்சு வரா, வாயை போட்டு ஆட்டு வாராம், அசைப்பாராம், நாக்கை அசைத்து கொண்டிருப்பார். உடனே மனப்பாடம் பண்ணிடணுங்கிறக்காண்டி. அப்ப அல்லாஹ் தேவையே இல்லை, உங்களை ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, சிரமப்படுத்திக்காதீங்க, உங்களுடைய நாக்கை அசைக்காதீங்க. இதை ஒன்று திரட்டி தருவதும் இதை ஓத செய்வதும் எம்முடைய பொறுப்பு. நாங்கள் இந்த வேலையை செய்கிறேன். உங்களுக்கு என்னதுக்கு இந்த பிரச்சனை? காது கொடுத்து கேட்டா மட்டும் போதும். உங்களுடைய உள்ளத்துல அழிக்க முடியாத அளவிற்கு நினைவாற்றலோடு அதை பதிவு செய்யக்கூடிய வேலை என்னுடையது என்று சொல்லி அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டதாக 75வது அத்தியாயத்துடைய 16வது வசனம் சொல்லுது. அல்லாஹ் நாடியதை தவிர மற்றதை பூரா மறக்காத நிலையில உம்மை ஓத செய்வதற்கு நான் ஏற்பாடு பண்றேன், நாம் உம்மை ஓத செய்வோம், அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எதையும் நீர் மறக்க மாட்டீர் என்று சொல்ற உத்தரவாதம் 87வது அத்தியாயத்துடைய 6, 7 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சனுக்குரியுக ஃபலா தன்சா இல்லா மாஷா அல்லாஹ். அதனால இந்த வேதம் எழுத்து வடிவத்தில் தான் அருளப்பட்டுச்சு. ஆனா விதண்டாவாதமாக குதர்க்கவாதமாக என்ன கேட்டாங்க? எழுத்து வடிவத்தில் வேதக்காரர்கள் கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், எப்பா நீங்க இது மட்டுமா கேட்பீங்க? இதை விட பெருசாவெல்லாம் கேட்டிருக்கீங்க. மூசாட்ட என்ன கேட்டீங்க? அல்லாஹ்வை நேரடியாக காட்டி வேணா ஈமான் கொள்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வை நேரடியாக காட்டு ஈமான் கொள்றோம்னு சொன்ன சமுதாயம் தானே நீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சரி, அவர்கள் அப்படி கேட்டதுனால அவருக்கு என்ன கிடைச்சது? இடி முழக்கம் அவர்களை தாக்கி ஒரு மிகப்பெரிய சம்பவம் எல்லாம் நடந்து போச்சுன்னு சொல்லி நினைச்சான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சரி, அப்படியே பிறகு வேதத்தை கொடுத்தான், மூசாவுக்கு தௌராத்தை கொடுத்தான். அந்த தௌராத்து வாங்க போயிருக்கிற நேரத்தில் பார்த்து என்ன காலக்கண்டை வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஒரு வழிகட்ட சமுதாயமாகத்தான் இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள் என்பதை அப்ப கூட நம்ம மன்னிச்சோம் அப்படின்னு சொல்லி தெளிவான சான்றுகளை மூசாவுக்கு கொடுத்தோம்னு சொல்லி காட்டி, அதாவது நம்புறதுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. நம்மளோன்னு முன் வந்தா நபி சொன்ன வார்த்தையை வைத்தே நம்பிடுவாங்க. நம்பக்கூடாதுன்னு முடிவெடுத்த ஒரு சமுதாயம், ஏற்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்த ஒரு சமுதாயம் ஏதாவது ஒரு தக்க காரணத்தை இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு தட்டி கழிக்க தான் செய்வாங்க. அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய உண்மைகள்.